Hello friends, welcome back to my YouTube channel. சில்லுன்னு இருக்க கிளைமேட்டில் நல்லா ஹாட் அண்ட் ஸ்பைஸியாக பெப்பர் தூக்கலாக போட்டு ஒரு நாட்டுக்கோழி கிரேவி சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இன்றைக்கி நம்ம அந்த டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பெப்பர் தூக்கலாக போட்ட ஒரு நாட்டுக்கோழி கிரேவி எப்படி செய்யலான்னு இந்த வீடியோ ஃபுல்லாக நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுமையான தகவல் கிடைக்கும். ஒரு நாட்டுக்கோழி எடுத்து சுடுதண்ணில் போட்டு மேலே இருக்கிற ஃபெதர்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் மஞ்சள் பூசி நெருப்பில் இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா வாட்டி எடுத்து அதுக்கப்புறம் அதை கட் பண்ணணும். சாதா கோழியோட நாட்டுக்கோழி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால் நம்ம நெருப்பில் சுட்டு எடுக்கிறது ரொம்ப அவசியம். 1.5 டீஸ்பூன் மிளகு, 1.5 டீஸ்பூன் சீரகம் அண்ட் 1 டீஸ்பூன் சோம்பு இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். 3 பச்சை மிளகா, 4 வடமிளகா போட்டு நல்லா கீறி வச்சுக்கணும். அடுத்ததாக 2 முழு வெங்காயத்தை எடுத்து சிறு சிறிதாக நம்ம நறுக்கிக்கலாம். நறுக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக 2 இல்லை 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து குக்கரில் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு போட்டு கீறி வச்சுருந்த பச்சை மிளகாய் வடமிளகாய் எல்லாத்தையும் போட்டுட்டு 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு அப்படியே கொஞ்சம் பரட்டி எடுத்துட்டு நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை மேலே அப்படியே நம்ம தூவ ஆரம்பிக்கலாம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு, 2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு பரட்டிட்டு நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருந்த நாட்டுக்கோழியை இப்போ போடலாம். இந்த நாட்டுக்கோழி அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணுறதுக்காக நல்லா உள்பக்கம் வெளிப்பக்கம்லாம் நல்லா கிண்டி எல்லா இடத்துலையும் அந்த மசாலா ஃபில் ஆகிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அந்த மசாலா ஃபுல்லாக இந்த கறி மேலே மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் 1 இல்லை 1.5 டம்ளர் தண்ணி எடுத்து நம்ம மேலே ஊற்றி விடணும். ஸோ அப்போ தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த தண்ணியெல்லாம் அப்படியே சுண்டி அந்த மிளகாவோட மிக்ஸ் ஆகி ரொம்ப ஒரு கெட்டியாக ஒரு நல்ல கிரேவியாக நம்மளுக்கு கிடைக்கும். அந்த கிரேவியோட லுக் கிடைக்கிறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு திரும்ப ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். சரியாக 20-25 நிமிஷம் கழித்து பார்த்திங்க அப்படின்னா கறி நல்லாவே வேக ஆரம்பிச்சிருக்கும். இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த பெப்பர் பவுடரை இது மேலே அப்படியே தூவி விடணும். நாட்டுக்கோழி பொதுவாக ஹார்டாக இருக்கும், அதனால் நம்ம குக்கரில் பண்ணுறோம். குக்கரில் ஒரு 20-25 நிமிஷம் நம்ம வேக வச்சு நம்ம இந்த விஷயத்தை நம்ம செய்கிறோம். சாதா கோழினா நம்ம டைரெக்டாகவே நம்ம பண்ணிடலாம். இப்போ கறி நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் கொஞ்சம் கிள்ளி போட்டுடலாம். இப்போ இந்த கிரேவி ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா இந்த மசாலா மிக்ஸ் ஆகணுன்றதுக்காக நம்ம திரும்ப குக்கரை மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடணும் ஃபுல் ஃப்ளேமில். 10 நிமிஷம் கழித்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹாட் அண்ட் ஸ்பைஸியான பெப்பர் நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆகிடும். நார்மலாக நம்ம வடிக்கிற சோறை கொஞ்சம் குழச்சி இந்த சைட் டிஷ்ஷை கூட வச்சு சாப்பிட்டிங்க அப்படின்னா ரொம்ப பிரமாதமாகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். குக்கிங் சம்மந்தப்பட்ட நிறையா வீடியோஸ் நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எப்படிப்பட்ட குக்கிங் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.